ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ஹோம்மேக்கர்ஸ் ஐடியாஸ். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, மத்தியானம் லஞ்சு செஞ்சுருக்கோம் இல்லையா, அந்த ரைஸ் மீந்து போயிட்டுது அப்படின்னாவோ, இல்லை சப்போஸ் சைடிஷ் எதுவும் இல்லை, காலி ஆகிடுச்சு, இல்லை நமக்கு அதே சாப்பிட போர் அடிக்குது அப்படின்னா, அதை வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். அது வந்து பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் எந்த சேஞ்சுமே கிடையாது, கண்டிப்பாக பிடிக்கும். அவங்க கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வடித்த சாதம் தேவை. நெக்ஸ்ட்டு 6-7 பீன்ஸ் வேணும். சின்னதாக ஒரு கேரட்டு, ஹாஃபு கேப்சிகம் வேணும். 4 பல் பூண்டு ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு, ஹாஃபு க்ரீன் சில்லி, அப்புறம் கேபேஜ் வேணும். ஒரு சின்னதாக கொஞ்சமாக லெமன் வேணும். சால்ட்டு தேவையான அளவு. கொத்தமல்லி வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங் ஆனியன்னு அந்த லீஃபு அதுவும் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டர் வேணும். அப்புறம் சோயா சாஸு, டொமேட்டோ சாஸ் ரெண்டும் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம ஆயில் 1 ஸ்பூன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வானொலி சூடாயிடுது இல்லையா, இப்போ நான் ஆயில் போட்டுக்க போகிறேன். 1 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அதிலே வந்து பட்டர் போட்டுக்கிறேன். நான் பட்டர் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஆயில் வேணாம், இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் பட்டராகவே போட்டுட்டு ஃபுல்லாக பட்டரே போட்டுட்டு நீங்கள் அதிலே செஞ்சிடலாம். இப்போது அது மெல்ட் ஆன உடனே அதில் வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு வந்து அதுவும் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கணும். அதுவும் போட்டுட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும் அதை. ஏன்னா அது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் அது நல்லா வதக்கிட்டு அதுக்கடுத்தது க்ரீன் சில்லி போட்டுக்கலாம். க்ரீன் சில்லி போட்டு சும்மா ஜஸ்ட் அப்படியே கலந்து விட்டுட்டு எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம ஒன்றா போட்டுடலாம். ஏன்னா இது ரொம்ப ஃபைனாக தான் நம்ம சாப் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இது ஃப்ரைட் ரைஸ்க்கு இது எல்லாமே ஹாஃப் பாயில் தான் வேகணும். ஸோ அதனால் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து விடலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் பெப்பர் சொல்ல மறந்துட்டேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு பெப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கேபேஜை உள்ளே போட்டுடலாம். போட்டு காய் எல்லாமே நம்ம வந்து எப்படி வதக்குவோம்னா, ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஹாஃப் பாயில் தான் வேக வைக்க போகிறோம் இல்லையா. ஸோ நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக செய்யணும். நல்லா கலந்துட்டோம் இல்லையா. இப்போ வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நான் ஹை ஃப்ளேமில் இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒட்டிடும் அடியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு ஹாஃப் குக் ஆகிடுச்சு இல்லையா. இந்த சமயத்தில் நம்ம வந்து சோயா சாஸ் போட்டுக்கணும். நான் வந்து இது ஃப்ரைட் ரைஸ் ரெகுலராக செய்யறதுனால எனக்கு வந்து அப்படியே சும்மா அப்ராக்சிமேட்டாக போட முடியுது. நீங்கள் வந்து மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சோயா சாஸும் 1 ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸு. ஆனால் உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டொமேட்டோ சாஸ் வந்து 1லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், தப்பில்லை. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த சாஸ் ரெண்டும் வந்து வெஜிடபிள்ஸோடு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ரைஸ் எடுத்து அதில் போட்டுடலாம். ரைஸ் வந்து கண்டிப்பாக ஆறி இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது, ஆறி இருக்கணும். அதே மாதிரி தனித்தனியாக இருக்கணும். ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக வரும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிஞ்சுன்னா கொலக்கொலான்னு ஆகிடும், நல்லா இருக்காது. அது தனித்தனியாக இருந்துச்சுன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம டொமேட்டோ சாஸ் போட்டிருக்கோம், அதில் புளிப்பு டேஸ்ட்டு வரும். அதனால் வந்துட்டு இந்த அளவே போதும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது பெப்பர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெப்பர் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அது நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ரொம்ப சின்ன ஸ்பூனுங்கனால ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா கம்மியாக போட்டுக்கலாம். உங்களோட ரைஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடணும். எல்லா ரைஸ்லேயும் பெப்பர் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் போட்டோம் இல்லையா, அப்போதுலேருந்தே வந்து நம்ம லோ ஃபயரில் தான் வச்சு நம்ம செய்யணும். ஃப்ளேம் வந்து ரொம்ப லோவில் தான் இருக்கணும். வச்சுட்டு இல்லைன்னா அடியில் ஒட்டிடும் இல்லையா. அதனால் இப்போது ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நான் அந்த லீஃப் மட்டும் தான் நான் போடுறேன். என்கிட்ட ஆனியன் இல்லை, அதனால் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அந்த ஆனியனோட போடுங்க. ஏன்னா ஆனியன் வந்து நடுவில் சாப்பிடும்போது வரும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதோடு சேர்த்து போடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட் கூட ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட்டு செக் பண்ணிவிட்டு சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என்னது வந்து கரெக்டாக இருக்குது. போதும், அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுது. ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட் கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.